மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னையில் வரலாறு காணாத மழை பொழிந்து வருகிறது. அதனால் பல இடங்களில் வீடுகளுக்கு உள்ளும் வெள்ள நீர் புகுந்துவிட்டதால் மக்கள் பாதிப்பை சந்தித்து வருகின்றனர். இந்நிலையில் தற்போது நடிகர் விஷால் ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கிறார். நான் அண்ணா நகரில் தங்கிக் கொண்டிருக்கிறேன். இங்கேயே வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்து இருக்கிறது. மற்ற இடங்களில் நிலைமை எப்படி இருக்கும்? 2015 வெள்ளம் வந்தபோது மக்கள் எல்லோருக்கும் உதவினோம். ஆனால் தற்போது 8 வருடங்கள் கழித்து அதைவிட மோசமான நிலைதான் வந்திருக்கிறது. மக்கள் பிரதிநிதிகளான எம்எல்ஏக்கள் வெளியில் வந்து மக்களுக்கு உதவ வேண்டும் என விஷால் கேட்டிருக்கிறார்.